வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரமேஷ். என்னடா இவன் திடீர்னு வாய்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், போன வீடியோக்கெல்லாம் வாய்ஸ் பேக்ரவுண்ட் கொடுக்கறதுக்காக நான் ட்ரை பண்ணேன். பட் அது எதுவும் சரியாக வரல. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக வாய்ஸ் பேக்ரவுண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அதனால் ட்ரை பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீ அடுத்து வர்ற வீடியோவிலெல்லாம் இதை விட பெட்டராக கொஞ்சம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூர்லேருந்து முள்ளி வழியாக அவலாஞ்சி போக போகிறோம். இந்த ரோடு கொஞ்சம் ஸ்பெஷலான ரோடு தான். என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக போகிற குன்னூர் ரோட்டை விட இது அகலம் கம்மியான ரோடு. குன்னூர் ரோடு உங்களுக்கு லெஃப்ட் ரைட் ட்ராக் இருக்குது. இதில் ஒரே ரோடு மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் ட்ராவலிங்க்கு கொஞ்சம் சவாலான ரோடு தான். இருந்தாலும் ஒரு அட்வென்ச்சரை விரும்புகிறவங்க இந்த ரோடை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வழியில் 3 செக் போஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட் செக் போஸ்ட் குந்தா டேம்கிட்ட இருக்குது. செகண்ட் அத்திக்கடவு ஏரியாவில் இருக்குது. மூணாவது வெள்ளிங்காடு கீழே இருக்குது. இந்த ரோட்டு வழியாக நைட்டு நேரத்தில் அல்லது சாயந்தரம் ரொம்ப இருட்டான நேரத்தில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காட்டு எருமை காட்டு யானையெல்லாம் அதிகம் வர்றதா சொல்கிறாங்க. நாங்கள் காட்டு யானையெல்லாம் அதிகமாக பார்க்கல. பட் எருமை மட்டும் ஒரு 2 எருமை பார்த்தோம். பட் அது கரெக்டாக நாங்கள் அது கேப்சர் பண்ணுறதுக்குள்ள கொஞ்சம் வேகமாக ஓடிடுது. நீங்கள் காட்டு எருமையை அதிகமாக பார்த்துருக்கலாம். பட் நான் இது பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைம். அந்த பாகுபலி படத்தில் வர்ற எருமை மாதிரியே நல்லா கும்முன்னு இருந்தது. இந்த வழி கேரளா பார்டர் வழியாக வர்றதுனால கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. பார்த்து போய்க்கிறது நல்லது. நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறோம். ரொம்ப லேட் ஆகி போச்சு. முள்ளி வெளியாக போகலான்னு பிளான் பண்ணி நாங்கள் அந்த வெள்ளிங்காடுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு 12 கிட்ட இருக்குது. திடீர்னு அங்கே அலோவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, ஓகே, என்ன பண்ணலாம்னு தெரியல. சரி, நம்ம வேறு வழி சூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குன்னூர் வழியாக ஊட்டி போயிட்டோம். அப்போ ஊட்டி போய் சேரும்போதே பார்த்திங்கன்னா மணி 3 ஆகி போச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே இருக்கிற கொஞ்சம் இடத்த சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிக்கும்போது அவலாஞ்சி கிட்டவே மணி 5:30 ஆயிடுச்சு. 5:30 மணிக்கு அப்புறம் தான் நாங்கள் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். பாதி வழியில சுத்தமாகவே இருட்டிருச்சு. இருந்தாலுமே நாங்கள் சரி என்ன பண்ணுறது, அலோவ் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயத்தோடையே தான் கீழே வந்துட்டு இருந்தோம். பட் அப்படியே பேசி கீழே வந்துட்டோம். சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி டைமை நீங்கள் சூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் அந்த மாதிரி டைம் லேட் ஆகிட்டு போயிட்டுருக்குது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, குன்னூர் வழியாகவே நீங்கள் ரிட்டர்ன் போயிடுங்க. இன்னொரு நாளைக்கும் கூட நம்ம சேஃப்டியாக வந்து பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இந்த வழியில் வரும்போது கெட்ட நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. கொஞ்சம் ரொம்ப சின்ன நீர்வீழ்ச்சி தான், ஆனால் பார்க்குறக்கு நல்லா இருக்குது. குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, ஆனால் அதை பார்த்துக்குங்க. இன்கேஸ் ஃப்யூச்சரில் கொரோனா ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் முடிஞ்சப்போ ஒரு வேளை அலோவ் பண்ணாலும் பண்ணலாம். நாங்கள் அன்றைக்கி யாருமே இல்லாதனால எங்களுக்கு இதில் குளிக்கிறதுக்கு பயமாக இருந்தது. சரி அப்படின்ட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். டைம் வேறு எங்கிட்ட சுத்தமாக இல்லை. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், எங்கள் ஆப்போசிட்டில் அதிகமாக எந்த வண்டியுமே வராது. அப்படியே ஒரு சில 2 வீலர் அப்புறம் ஒரு சில கார் மட்டும்தான் வருது. நாங்கள் மட்டுமே தான் தனியாக வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இருந்தாலும் கூடவே பயமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ட்ராவலில் இந்த மாதிரி தன்னந்தனியாக நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இடையில வண்டி நிறுத்தி உங்களுக்கு ஒவ்வொரு வியூவும் தெளிவாக காட்டலாங்கிறது தான் என்னோடய ஆசை. இருந்தாலும் நேரம் இல்லாததுனால அதை சுத்தமாக என்னால் ட்ரை பண்ண முடியல. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், வியூவை என்ஜாய் பண்ணுங்கள்.